ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாடியோஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் ஆம்பு இருந்தார். அந்த ஆம்பு போய் வீட்டில் அவர்கிட்ட ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குது. ஸோ ப்ரொஜெக்டில் மாட்டி சவுண்ட் கோலில் கிட்ட பார்த்துட்டு ரொம்ப ஆம்பு நல்லா அப்படின்னு நம்ம வந்து வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெட் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சவுண்ட் கோலிட்டி நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ